வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன வேலையை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை சேலரி வாண்டட் ஒரு 28 நிறுவனங்களில் அதிக சம்பளத்தில் 17,000 39,000 சம்பளத்தில் உடனடி வேலை வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான பேர் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போயிட்டுருக்காங்க. நேற்று போட்ட வீடியோவே பார்த்தீங்கன்னா ஒரு 300 பேர்த்துக்கு மேலே வியூ ஆகிருக்கு. 300 சில்லற பேர் நான் சரியாக பார்க்கல. மெயினாக ஒவ்வொரு நாளும் ஜிவிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா 300லேருந்து 400 கால் வந்துட்டுருக்கு. இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டுருக்காங்க நான் சொன்னேன். அதே மாதிரி இன்னைக்கு நான் கொடுக்குற இந்த வேலை வாய்ப்பு தேவைப்படுறேன், உடனே கால் பண்ணி கம்பெனி நம்பர் வாங்கிக்கங்க. நேற்று போன அந்த இன்டர்வியூ ஸ்டேட்டஸை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அதிக சம்பளத்தில் வேலை வாய்ப்பு டீட்டெயிலாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா 422 பேர் கம்பெனி நம்பர் வாங்கியிருக்காங்க. அதில் சேலரி மேட்ச் ஆகலை, ஏரியா மேட்ச் ஆகலை, எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச் ஆகலைன்னு 58 பேர் சொல்லிட்டு அடுத்து மறுபடியும் வேறு நம்பர் வாங்கிட்டாங்க. இன்டர்வியூ டேட் வாங்கினவங்க மட்டும் 47 பேர். நாளைக்கு நாளானிக்கு இன்டர்வியூ வாங்கன்னு சொல்லி டேட் வாங்கியிருக்காங்க. 8 பேர் நேற்றே இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. ஃபோனில் 31 பேர் ஃபோனில் இன்டர்வியூ பண்ணுவோன்னு சொல்லி ஃபோனில் 31 பேர்த்துக்கு இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. 9 பேர்த்துக்கு நேற்று ஜாயின் பண்ணுறக்கே டேட் கொடுத்துட்டாங்க. நீங்கள் 1ஆம் தேதி ஜாயின் பண்ணிக்கங்க, பிப்ரவரி மாதம் ஜாயின் பண்ணிக்கங்க, மந்த் ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணிக்கங்கன்னு 9 பேர்த்துக்கு டேட் கொடுத்துருக்காங்க. 16 பேர் நேற்று ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏன்னா போன வாரங்கள்லாம் டேட் கொடுத்தவங்க இருப்பாங்க, ஜாயின் டேட் கொடுத்தவங்க இருப்பாங்க. 16 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. அதில் ரீகன்ஃபர்மேஷன் ஜாயின் என்னன்னா, நம்ம ஜிவிஎஸ்லேருந்து ஒரு 2 மாதம் கழிச்சு ஒரு கன்ஃபார்ம் பண்ணி பார்ப்போம். அதில் நேற்று ஒரு 3 பேர் ரீகன்ஃபர்மேஷன் ஜாயின் ஆகிற மாதிரி இருக்காங்க. இதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டான விஷயமே. இதே மாதிரி நீங்களும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சுக்கங்க. நேற்று கம்பெனி நம்பர் வாங்கினவங்களோட டீட்டெயிலை மட்டும் இப்போ ஜென்ரலாக நம்ம ஒரு செகண்ட் பார்த்துட்டு அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இப்போ நம்ம படப்படன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நேற்று பாருங்க, ஹெல்ப்பர் மட்டும் 36 பேர் வாங்கியிருக்காங்க, செக்யூரிட்டிக்கு 32 பேர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் 22 பேர், டிரைவர் பேட்சுக்கு 21 பேர் வாங்கியிருக்காங்க, குக்கரி ஸ்டாஃபுக்கு 20 பேர், மார்க்கெட்டிங் 20 பேர், டிரைவர் ஹெவிக்கு 16 பேர், அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 15 பேர், அக்கௌண்டன்ட் மேல் 14 பேர், ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 14 பேர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் 14 பேர், அதில் மேல் 14 ஃபீமேல் 13, லைன் சூப்பர்வைசர் 12, ஃப்ரெஷர் ஃபீமேல் 12, ஃப்ரெஷர் மேல் 11, டெக்ஸ்டைல் டிசைனர் 11, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேல் 9, டிரைவர் எல்எம்பி 9, செக்கர் 8 பேர், குவாலிட்டி கண்ட்ரோலர் 8 பேர், ப்ரொடக்ஷன் மேனேஜர் மட்டும் நேற்று 8 பேர் நம்பர் வாங்கியிருக்காங்க. சீனியர் மெர்ச்சன்டைசர் 7 பேர், மெர்ச்சன்டைசர் 7 பேர், டெய்லர், சிங்கர், எலக்ட்ரீஷியன், ஃபேப்ரிக் ஃபாலோஅப், அக்கௌண்ட்ஸ் மேனேஜர், ஃபேப்ரிக் இன்சார்ஜ், ஃபேக்ட்ரி மேனேஜர், லோடு மேன், ஹவுஸ் கீப்பிங், ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் ஃபீமேல், டெலிகாலர் ஃபீமேல், பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், குவாலிட்டி அசூரன்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் நேற்று மட்டுமே. லாட் செக்ஷன் இன்சார்ஜ் கூட 2 பேர் கம்பெனி நம்பர் வாங்கியிருக்காங்க. செக்கிங் இன்சார்ஜ், கட்டிங் இன்சார்ஜ், அட்மின் மேனேஜர், அக்சரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ், ஜென்ரல் மேனேஜர் ப்ரொடக்ஷன், இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்னு இவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க. எல்லாருமே இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முத்து குவாலிட்டி லேபிளில் சசிகலா வாங்கியிருக்காங்க பாருங்க, பிஎஸ் எக்ஸ்போர்ட்டில் பிரபு, கேயு கார்மெண்ட்ஸில் சுரேஷ், லைன் லாஜிஸ்டிக்ஸில் அப்பாஸ், பிஎஸ் எக்ஸ்போர்ட்டில் குருவாயூரப்பன், அடுத்து விமார்ட் புக் ஸ்டாப்பில் அத்தீஷ் குமார், அக்டோரியா குளோபலில் முகமது வாங்கியிருக்காங்க, பாரத் ரீவைண்டிங்கில் ஹெல்ப்பர் சசிகுமார் வாங்கியிருக்காங்க, நித்யா டெக்ஸ்டைலில் ஃபேப்ரிக் ஃபாலோஅப் சத்தியமூர்த்தி வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி நீங்களும் உங்களோட வேலை வாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பை நம்ம இப்போ பார்க்கலாம். அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இதோ வருது பாருங்க. இதில் விக்டோரியன் லேபிள் கம்பெனி, இங்கே மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. 2லேருந்து 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தங்குற இடம் கொடுத்து 20,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, கேயூ கார்மெண்ட்ஸ், இங்கே மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல் கேட்குறாங்க. இங்கே 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. டிஜிட்டல் மீடியாவில் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு போகலாம். மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல், கேயூ கார்மெண்ட்ஸ் 22,000 வரைக்கும் சம்பளம். அவனாஸ் ரோடு பங்களா ஸ்டாப்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, எஸ்வி நிட்ஸு, ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க. 1 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அருள்
தூரத்தில் இருக்குது பல்லர் ரோடு இந்த நிறுவனம். ஹெச்ஆர்க்கெல்லாம் நிறைய பேர் வேகன்சி கேட்டிருந்தீங்க, இதை வந்தாச்சு பாருங்க. அடுத்து சரவணா கார்மெண்ட்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர் 22,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அங்கேரிபாளையம் ரோடு அங்கேரிபாளையத்தில் இருக்குது. உடனே ஜாயின் பண்ணிடலாம். அதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ். அடுத்து நியூ ஆன்டிக் அப்பரல் டெக்ஸ்டைல் டிசைனர் சப்ளிமேஷன் பிரிண்டிங் டிசைனர் இருந்தால் 22,000 வரைக்கும் சம்பளம். மங்கள ரோடு கரும்பாளையத்திற்கு இந்த நிறுவனம். அடுத்து டிரைவின் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கண்ட்ரோலர் 23,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. எம்எஸ் நகர் பகுதிகளுக்கு இந்த நிறுவனம். அடுத்து மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்டு கட்டிங் இன்சார்ஜ் 23,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அவனாச்சியோடு சீனிவாச தார்கிட்ட இந்த நிறுவனம். சாக் எக்ஸ்போர்ட்டு குவாலிட்டி கண்ட்ரோலர் 23,000 வரைக்கும் சம்பளம். காங்கி ரோடு நல்லூர் பகுதிகளுக்கு இந்த நிறுவனம். அடுத்து ராகா கிராஃபிக்ஸு ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. மீடியம் யூனிட்டு 1 to 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே 24,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிஎஸ் எக்ஸ்போர்ட்டு டெக்ஸ்டைல் டிசைனர் 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சப்ளிமேஷன் டிசைனரா. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஹை சேலரி வாண்டட், ஓகேங்களா. அடுத்து விக்டோரியன் லேபிள் கம்பெனியில் எலக்ட்ரீஷியன் 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து லைவ் ஃபைபர் நெட்டில் டெலிகாலர் 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. பல்லர் ரோடு ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்குது இந்த நிறுவனம். பாலி எலாஸ்டிக் கம்பெனி சேல்ஸ்மேன் 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஹவுசிங் யூனிட் பகுதிகளுக்கு இந்த நிறுவனம். அடுத்து பாலி எலாஸ்டிக் கம்பெனிலேயே 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல். அடுத்து சிக்னேச்சர் ஓசரிஸ் இங்கே அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து குயிட் பி ப்ரீமியம் கேர்னு சொல்லி கேரளாவில் வேலை வாய்ப்பு கட்டிங் இன்சார்ஜ் 26,000 வரைக்கும் சம்பளம். தங்கரட ஃபுட் அலவன்ஸ் 3,000 ரூபா கொடுத்துருவாங்க. ரூம் கொடுத்துருவாங்க. 26,000 ரூபா சம்பளம். அடுத்து நித்யா டெக்ஸ்டைல் இங்கே ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 26,000 சம்பளம். தாராவூர் ரோடு வெள்ளிங்காடு பகுதி. நித்யா டெக்ஸ்டைலே ஃபேப்ரிக் இன்சார்ஜ் 27,000 சம்பளம். தாராவூர் ரோடு வெள்ளிங்காடு பகுதி. அடுத்து கேஆர் கிரியேஷனில் மெர்ச்சன்டைசர் 27,000 சம்பளம். மங்களத்தில் இருக்குது. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், உடனே நீங்கள் மெர்ச்சன்டைசராக ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து நெட்வொர்க் கிளாத்திங் கம்பெனி ஹிந்தி பேச தெரிஞ்சால் போதும், வார்டன் ரூம் கொடுத்துருவாங்க. 29,000 சம்பளம். மங்கள் ரோடு ஆண்டிபாளையத்தில் இருக்குது. நெட்வொர்க் கிளாத்திங் கம்பெனி மிகப்பெரிய நிறுவனம் என்சிசி. அடுத்து நெட்வொர்க் கிளாத்திங் கம்பெனிலேயே எலக்ட்ரீஷியன் கேட்குறாங்க. 29,000 சம்பளம். மங்கள் ரோடு ஆண்டிபாளையத்தில் இந்த நிறுவனம். அடுத்து சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. 29,000 சம்பளம். அவனாசி ரோடு புஷ்பா தார்கிட்ட இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து சாகர் இன்டர்நேஷனல் அயனிங் மாஸ்டரு கம் குவாலிட்டி ஒர்க் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி 30,000 சம்பளம். சாகர் இன்டர்நேஷனல்லே பேட்டர்ன் கம் சாம்பிள் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி 30,000 சம்பளம் பேட்டர்ன் மாஸ்டருக்கு. அங்கேரிவாளையம் ரோடு அங்கேரிவாளையத்திற்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, மறுபடியும் ஒரு மெர்ச்சன்டைசருக்கான வேலை வாய்ப்பு. 5 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 32,000 சம்பளம் வாங்கிக்கலாம். பிஎஸ் எக்ஸ்போர்ட். அடுத்து விவிஆர்எஸ் சிட்ஃபண்ட்ஸு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் 34,000 வரைக்கும் சம்பளம். பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து நெட்வொர்க் கிளாத்திங் கம்பெனியில் குவாலிட்டி அசூரன்ஸு 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 38,000 சம்பளம் வாங்கிக்கலாம். அடுத்து நெட்வொர்க் கிளாத்திங் கம்பெனியில் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் 5 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 39,000 சம்பளம் வாங்கிக்கலாம். இதுதான் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுங்க, உடனடியாக கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. இன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணிடலாம். வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் 422 பேர் நேற்று மட்டும் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிறாங்கன்னு. அதே மாதிரி நீங்களே இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. நீங்கள் எதிர்பார்க்குற கம்பெனியில் எதிர்பார்க்குற சேலரியில் வேலை கிடைக்கிற வரைக்கும் அடுத்தடுத்து கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் ஜிவிஎஸ்க்கு மட்டும் கூப்பிட்டு அந்த இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் சொன்னால் போதும். இந்த மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, அவங்க சேலரி எனக்கு செட் ஆகலை, கம்பெனி செட் ஆகலை, ஏரியா செட் ஆகலை, தூரமாக இருக்குதுன்னா உடனே அடுத்த நம்பர் கொடுப்பாங்க. மெயினாக நீங்கள் ப்ராப்பராக ஸ்டேட்டஸ் சொல்லி ஜிவிஎஸோடு ஃபாலோ பண்ணிங்கன்னா ஜிவிஎஸ் கம்பெனி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா 13 வருஷமாக வேலை வாய்ப்புக்கு நிற்கிற ஒரே ஒரு வேலை வாய்ப்பு தகவல் மையம் நம்ம ஜிவிஎஸ். அதனால் நீங்கள் ஜிவிஎஸை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. அடுத்தடுத்து வேலை வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். ஜிவிஎஸோட கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுக்காக காத்திருக்காங்க. உங்களோட வேலை வாய்ப்பு நீங்கள் எதிர்பார்க்குற சேலரி கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. 13 வருஷமாக 80,000க்கு அதிகமானவங்க ஜிவிஎஸில் வேலை தேடி தான் உங்களோட வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களோட வேலை வாய்ப்பு இதில் நீங்கள் தேடிக்கலாம். முற்றிலும் இலவசமான வேலை வாய்ப்பு தகவல் மையம் தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உடனடியாக பாருங்கள். கால் பண்ணி கேளுங்க, உங்களோட சேலரிக்கு மேட்சா, உங்களோட எதிர்பார்ப்புக்கு மேட்சா வேலை வாய்ப்பு இருக்கான்னு. வாரம் ஒரு தடவை கூட நீங்கள் கால் பண்ணிக்கலாம். மற்ற எல்லா நாளும் நம்ம யூடியூப் சேனல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.